ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு இன்னும் நீங்கள் ஸ்வீட் செய்ய ஆரம்பிக்கலையா? உங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஒரு நார்த் இந்தியன் ஸ்வீட் தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். மால்புவா. இந்த ஸ்வீட்டை பார்க்கும் போதே செய்யணும் சாப்பிடணும்னு தோணுதா? கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு அப்போ செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். முடியதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு ஹெல்த் டிப்ஸ் இருக்குது. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? சக்கரை பாகு எடுக்க போகிறோம். 1 கப் எடுத்துக்கலாம். மைதா 1/2 கப் எடுத்துக்கலாம். திக்கான பால் 1 கப். ஸ்வீட் இல்லாத கோவா 50 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். முந்திரி பாதாம் கூடிய கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏலக்காய் 4 நல்லா பிடிச்சி வச்சுக்கலாம். நெய் தேவையான அளவு எடுத்துக்கலாம். கோவாவை மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கட்டியாக இருக்கிறதுனால அதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். கோவா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். ஒரு அகலமான பாத்திரத்தில் மைதா மாவு எடுத்துக்கலாம். அதில் ஏற்கனவே பிசைஞ்சு வச்ச கோவாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி இல்லாமல் அது மாவோட எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பொடிச்சு வச்ச ஏலக்காவை நம்ம மாவோடு மிக்ஸ் பண்ணிடலாம். ஏலக்காய் முழுசாக இல்லாமல் கொஞ்சம் பவுடராக தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வர போகிறோம். மாவு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. பால் எல்லா பாலையும் ஊற்ற வேண்டாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிட்டு மிச்சம் வச்சிடலாம். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மூடி போட்டு இதை அப்படியே ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிடணும். 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, பேஸ்ட் மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த பேன்கேக்கு ஊற்றுறதுக்கு வரும். சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். ஒரு கடாயில் சர்க்கரை கொட்டிடலாம். கொஞ்சம் சர்க்கரை முழுக்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடலாம். சிம்லேயே வச்சு தான் இப்போது நம்ம கிளறிட்டே இருக்க போகிறோம். ஒரு பேனில் தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வேணான்னு நினைக்கிறவங்க எண்ணெயும் கூட சேர்த்துக்கலாம். நெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஒரு ட்ராப் மாவு ஊற்றி பார்க்கலாம். பொரிஞ்சிருச்சு. எப்போதுமே சிம்மில் தான் இதை நம்ம பொரிச்சு எடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப தீஞ்சிரும். இப்போ ஒரு சின்ன குழி கரண்டியில் இட்லி ஊற்றுற மாதிரி ஒன்று ஊற்றலாம். அதே மாதிரி இன்னொன்றையும் அந்த பக்கம் ஊற்றிடலாம். ஒரு டைம் 2 தான் ஊற்ற வரும். நான் நெய் முழுகிற அளவுக்கு போடல, அதனால் கொஞ்சமாக கரண்டியில் அந்த நெய்யை மேலே லேசாக ஊற்றி எடுக்கிறேன். நெய் ரொம்ப விட வேணாம். எவ்வளோ தேவையான அளவோ அவ்வளோ ஊற்றினா போதும். சிம்லேயே தான் வச்சு பொரிக்கணும். இப்போ பாகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காகணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட போகிறோம். திருப்பும் போது எங்கேயும் ஒட்டாது, அதனால் பயப்பட. அதே பக்கமும் இதை மாதிரி நல்லா ப்ரௌனாக வர மாதிரி விட்டுறணும். 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. வாவ், சூப்பராக பாருங்கள், பன்னு மாதிரி இருக்குது. இதை தான் நம்ம பேன்கேக்குன்னு சொல்கிறோம். இது அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் இழுத்துக்கும். அதுக்கப்புறம் சக்கரை பாகில் போடலாம்.
சக்கரை பாகும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே எடுத்து வச்சு 2 மால்புவாவும் இதில் ஆட் பண்ணிடலாம். சக்கரை பாகு ரெடி ஆகிடுச்சு. ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்ச மால்புவா இதோட போட்டுடலாம். சக்கரை பாகுலேயே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் முழுகணும். சைடில் இருக்க சக்கரை பாகு எடுத்து மேலே ஊற்றி விட்டுடலாம். அதுக்குள்ளே இன்னும் 2 பேன்கேக் ஊற்றிடலாம். நம்ம எதுவுமே ஸ்ப்ரெட் பண்ண வேணாம், அதுவே அதோட ஷேப்புக்கு வந்துடும். இன்னொன்று கூட ஊற்றலாம். அப்படியே சிம்லேயே விட்டுருங்க, நல்லா வேகும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்ப ஈஸி. அந்த 2 மணி நேரம் ஊற வைக்கிறது தான் கொஞ்சம் டைம் இழுக்கும், மற்றபடி குயிக்காக செஞ்சிடலாம். இதே மாதிரி மாவில் எத்தனை பேன்கேக் வருதோ அவ்வளோ ஊற்றி உடனே செஞ்சிடணும். இந்த அளவுக்கு 11 to 12 பேன்கேக்ஸ் வரும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இதே மாவை டபுள் ஆக்கிட்டிங்கன்னா அதிகமாக கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த 2 மால்புவாவும் இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லா பக்கமும் டிக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். சக்கரை பாகுக்கு சக்கரை வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். கெட்டியாகிடுச்சுன்னா சிம்மில் வச்சு மறுபடியும் கூட சூடு பண்ணிக்கலாம். சக்கரை பாகுலேருந்து எடுத்து ஒரு தனியாக பிளேட்டில் வச்சிடலாம். கட் பண்ணி வச்ச பாதாம் முந்திரியும் மேலே லேசாக தூவி விட்டுருங்க. இதோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதே மாதிரி பிஸ்தா வேணும்னா அதையும் பொடியாக கட் பண்ணி நம்ம மேலே தூவிடலாம். டேஸ்டான மால்புவா ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்வீட்டு ஒன்று சாப்பிடும் போதே இன்னொன்று சாப்பிட்ணுன்னு தோணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் தூதுவளை இலையை கூட பார்த்துருக்க மாட்டாங்க, ஆனால் அதில் அவ்வளோ சத்து இருக்குது. கால்சியம் சத்து, விட்டமின் சி எல்லாமே இருக்குது. இது கண்டிப்பாக வாரத்துக்கு 2 நாள் துவையல் அரைச்சி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கோல்டு, இருமல், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், மூட்டு வலி எல்லாம் சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.